ஹாய் ஹலோ பாருங்கள், எங்கள் வீட்டில் உள்ள பப்பாளி தீபாவளி அப்போ 2024 தீபாவளி அப்போ காய்ச்சதுங்க. ஆனால் இன்னமும் பழுக்கவே இல்லை. இப்படி தான் இருக்குது. மூடி வச்சா பழுக்குமான்னு பார்க்குறேன். இல்லை என்ன பண்ணால் பழுக்கும்? முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன பண்ணலாம்? 5, 6, 7 மாதம் ஆக போகுது, இன்னும் பழுக்கவே இல்லை. என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். ஆனால் நிறையா காய்ச்சி கிடக்கு பாருங்கள். மேலேயும் காய்க்குது. எனக்கு மேலே காய்க்கிற காய் டிஃப்ரெண்ட்டாக காய்க்குது. இங்கெல்லாம் நீட்ட காயாக இருக்குது. மேலே காய்க்கிறது ஏதோ குண்டு காய் மாதிரி. பாருங்கள் மக்களே, சொல்லுங்கள். பழுக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?